டாக்டர், என் குழந்தைக்கு சளி அடிக்கடி பிடிக்குது. இதுக்கு நான் எந்த ஃபுட்ஸ்லாம் கொடுக்கலாம்? ஸோ என்னோட ஓபிடியில் காமனாக பேரண்ட்ஸ் கேட்குற கேள்வி, சளி பிடிக்காமல் இருக்கணும்னா அதுக்கு எந்தெந்த ஃபுட்ஸ் கொடுக்குறது? அதுவும் குறிப்பாக டாக்டர், நான் இப்போ பால், தயிர், வாழைப்பழம், ஃப்ரூட்ஸ் எதுவுமே கொடுக்கறதில்ல, ஆனாலும் சளி பிடிக்குது, நான் என்ன பண்ணுறதுங்கிறது தான் பேரண்ட்ஸோட காமன் கொஸ்டின். நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தைக்கு சளி அடிக்கடி பிடிக்குது, இல்லை சளி பிடிக்குதுன்னா அதுக்கு 2 காரணம் இருக்கலாம். ஒன்று இன்ஃபெக்ஷன்னு சொல்லுவோம். ஸ்கூல் போகிற குழந்தைக்கு நார்மலாக ஃப்ளூ இந்த மாதிரி நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே வரலாம். அதுக்கும் ஃபுட்டுக்கும் 200% சம்பந்தம் கிடையாது. 2வது காமன் காஸ் என்னதுன்னா, நான் சொன்ன மாதிரி அலர்ஜி. அலர்ஜியில் சளி பிடிக்கலாமா? தாராளமாக பிடிக்கலாம். ஆனால் உங்கள் குழந்தைக்கு ஒரு அலர்ஜி இருக்குது, மில்க்குக்கு, எக்குக்கு, ஃப்ரூட்ஸுக்கு அலர்ஜி இருக்குதுன்னா எடுத்த உடனே அந்த ஃப்ரூட்டை வாயில் தான் போடுறாங்க. ஸோ ஃப்ரூட்டுக்கோ பாலுக்கோ அலர்ஜி வரணும்னா உங்களுக்கு வாயில் அரிப்பில் நமைச்சல், வயிற்றுக்கு போனோடனே வயிறு வலி, வாமிட்டிங், லூஸ் மோஷன் இது எதுவுமே வரல, ஆனால் பால் குடித்தோடனே, தயிர் சாப்பிட்டோடனே 2 நாள் கழித்து சளி வருதுன்னா இதுக்கும் அந்த பால் தயிருக்கும் சம்பந்தம் கிடையாது. சளி தனி, ஃபுட் தனி. நம்ம சளி பிடிச்சதுனால தேவையில்லாமல் இந்த ஃபுட்டோட லிங்க் பண்ணிக்கிறோம். இதனால பாப்பாவுக்கு சளி கண்ட்ரோல் ஆகாது, ஆனால் ஹெல்தி ஃபுட்ஸ் கிடைக்காதனால நியூட்ரிஷன் அஃபெக்ட் ஆகலாம்.